ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்ரீனிலாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி ஸ்பெஷலாக ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்மளோட சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஆளுங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் மெஷரிங் கப்பால் 2 கப் அளவுக்கு நான் இன்றைக்கி மைதா மாவு சேர்த்துருக்கேன். மைதா மாவு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இது கூடவே பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம பச்சை தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சாரி, எனக்கு அந்த கிளிப்பு மிஸ் ஆகிடுச்சு, அதை என்னால் காமிக்க முடியல. நீங்கள் பச்சை தண்ணி ஊற்றி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அடுத்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய்யை உருக்கணும்லாம் அவசியம் கிடையாது. நார்மலாக நம்ம அப்படியே ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக பிசையும் போது தான் அந்த ஸ்வீட்டோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குறைஞ்சபட்சம் 1 மணி நேரமாவது ஊறணும். இப்போ 1 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மாவு ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. அந்த மாவுலேருந்து கொஞ்சம் போல் உருண்டையாக எடுத்து நம்ம உருட்டிக்கலாம். நல்லா உருண்டையாக வெடிப்பு இல்லாமல் நல்லா உருட்டி விடுங்க. இதை உருட்டி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் வந்து நம்ம சீப்பை வச்சு தான் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம யூஸ் பண்ணாத சீப்பாக பார்த்து ஒரு சீப்பு எடுத்துக்கலாம். சீப்பு எடுத்துகிட்டு இந்த சைடு அந்த உருண்டையை வச்சு நம்ம கட்டை விரலை வச்சு அழுத்தி விட்டோன்னா அழகாக அதுவே திரண்டுட்டு அந்த ஷேப் வந்துடும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், அந்த சீப்போட அச்சு பார்த்திங்கன்னா அந்த உருண்டையில் இருக்குது. இந்த மாதிரி எல்லாத்தையும் உருண்டையாக பிடிச்சி இந்த மாதிரி ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக 2-3 டைம் 2-3 உருண்டைகளை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரியே எல்லாத்தையும் நல்லா உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி திரட்டி எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு உருண்டைகள் எல்லாத்தையும் உருட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி விரித்து எடுத்திங்கன்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையுமே ஷேப் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் சூடானதும் இந்த மாதிரி கரண்டிகள் வச்சு போட்டால் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் எல்லாமே ஈவனாக வெந்து வர்ற மாதிரி இருக்கும். ஒன்று ஒன்றா போடும்போது ஒன்று வெந்துடும், ஒன்று வந்து கருகிரும், ஒன்று வேகாமல் இருக்கும். அதனால வந்து இந்த மாதிரி மொத்தமாக எடுத்து கரண்டியில் போட்டுட்டு நம்ம திருப்பி விடும்போது நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். போட்டுட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கலந்து விடுங்க. இன்னொரு முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, இதை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம பொரிச்சு எடுக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது சட்டுன்னே பார்த்திங்கன்னா வெளியில் நமக்கு கலர் வந்துடும், ஆனால் உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா உள்ளே ஃப்ரை ஆகிடுச்சு. அதனால் நான் இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிக்கும் போது மட்டும்தான் அந்த கிறிஸ்பினஸ் இருக்கும். அதனால் அடுப்பு வந்து எக்காரணத்தை கொண்டு ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு எடுத்துட்டேன். இப்போது நம்ம இதுக்கு ஒரு பாகு ரெடி பண்ணணும். அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு அடுத்து பார்க்கலாம். பாகு காய்ச்சறதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பால் 1/2 கப் அளவுக்கு நான் இன்றைக்கி சுகர் சேர்த்துருக்கிறேன். நம்ம வந்து மெஷரிங் கப்பால் 2 கப் அளவுக்கு வந்து மைதா சேர்த்தோம். அதுக்கு 1/2 கப் சுகர் வந்து கரெக்டானதாக இருக்கும். இதுக்கு தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா அதில் 1/4 கப் அளவு, 1/2 கப் சுகர் 1/4 கப்பு தண்ணிங்கிறது வந்து சரியான அளவாக இருக்கும். இப்போ நம்ம இதை பாகு காய்ச்சி எடுத்துக்கணும். பாகு வந்து ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். நம்ம இந்த மாதிரி எடை விடாமல் கலந்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு கம்பி பதம் சட்டுன்னே வந்துடும். அதனால் பாகு காய்ச்சும் போது நம்ம கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். அப்புறம் நம்ம பாகு பதம் கூட போயிடுச்சுன்னா அதோட டேஸ்ட் வந்து மாறி போயிடும். அதனால் கவனமாக செக் பண்ணிக்கோங்க. பாகு காய்ச்சும் போது அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு கம்பி பதம் கிடச்சிருச்சு. கை வச்சு தொட்டு காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது தெரியும். ஒரு கம்பி பதம் வந்தோன்னே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சீப்பு சீடையை உள்ளே சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி கரண்டி வச்சு கலக்கும்போது தான் வந்து எல்லா பக்கட்டும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும் சுகர் வந்து. அதனால் இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக அழகாக அந்த சுகர்லாம் படிஞ்சு நல்லா ரொம்ப டேஸ்ட்டாகவே வந்துடும். கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் ஸ்ரீனிலாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.